ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற வெள்ளிக்கிழங்கு செடி. இங்கிலீஷில் ஸ்வீட் பொட்டேட்டோ. வெள்ளிக்கிழங்கு வந்துக்கிட்டா போய் பார்த்தா எங்கள் ஆயா கையில் பெருசு நல்ல குண்டை கச்சிக்கிது ஃப்ரெண்ட்ஸ். செடி சுட்டி சுட்டி பார்த்தாங்க. அப்புறம் இன்னொன்று கச்சிச்சு நிறைய கச்சி நேர்ந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எங்கள் ஆயா பறித்து வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இருந்த வெள்ளிக்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்க போகிறது இதுதான் வெள்ளிக்கிழங்கு பூ. நாங்களும் அப்புறம் ஓடி வந்து பறித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தான் இருப்போம் சொல்லிட்டு நாங்கள் தான் எடுத்தோமே ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாங்கள் ஆளுக்கு ஒன்றா பிரிச்சட்டோம். இதுதான் நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்து வந்த வெள்ளிக்கிழங்கு. எனக்கும் எங்கள் மாமா பொண்ணுக்கும் பெருசாக கச்சிச்சு. எங்கள் மாமா பையனுக்கு சின்னதாக பூச்சிமே கச்சிக்கிது ஃப்ரெண்ட்ஸ். அவன் ஞாயிற்றுலே பார்த்துருந்தான். அப்புறம் நாங்கள் 3 பேரும் வாஷ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். குண்டக்கிற வெள்ளிக்கிழங்கு ஞாயிற்றுக்கிழமை எங்கள் மாமா பொண்ணுக்கும் எனக்கும் ஒரு சண்டையே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா எப்படியோ கழுவிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எட்டி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? இன்றைக்கி பறித்த வெள்ளிக்கிழங்கு இவ்வளோ தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.